friends, welcome to Y4K Channel. நாங்க பாட்டி வைத்தியங்கள் பத்தி சொல்ல போறோம். குழந்தைங்களுக்கு கோல்ட் வந்துச்சுன்னா இஞ்சி சாறை தேன்ல மிக்ஸ் பண்ணி குடுங்க. இருமல் வந்தா குருமிளக வெத்தலையில வச்சு சாப்பிடுங்க. ஃபீவர் வந்துச்சுன்னா கறி கஷாயமா வச்சு குடிங்க. கஷாயம் எப்படி பண்ணணும்னா ஓம வகைத்தக வெத்தலை மிளகு துளசி குருமிளகும் ஓமமும் பேன்ல வெத்துக்கோங்க. ஓமவையும் வெத்தலையும் துளசி ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கொதிக்க